மரத்தில் உள்ள கிளையெல்லாம் அருவலை வச்சு கட் பண்ணோம்னா டைம் ரொம்ப ஆகுதுங்க. அந்த டயத்தை மிச்சம் பண்ணுறது எலக்ட்ரிக்கல் என்ன மாதிரி ஒரு செயின்சோ மிஷின் வாங்கியிருக்கிறோம். ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு மிஷின் வந்துருக்கு. இந்த மிஷினில் இந்த இடத்துக்கு நேராக உள்ள கேப் ஓப்பன் பண்ணால் உள்ள ஆயில் டேங்க் வந்துருக்கு. இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக 21 வோல்ட் பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதை இந்த இடத்துக்கு நேரம் மாட்டிக்கிடும். அப்படியே மிஷினை திருப்பினோம்னா இந்த இடத்துக்கு நேரம் ஹேண்டிலும் இந்த இடத்துக்கு நேரம் சேஃப்டி கார்டை மாட்டிக்கிடும். அடுத்து செயின் கைடு வித் செயின் வந்துருக்கு. இது இந்த இடத்துக்கு நேரம் மாட்டிக்கிடும். ஃபைனலாக இந்த கப்பை இதுக்கு மேலே மாட்டிட்டு வாசல் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடும். இனி செயின் லூஸாக இருந்துச்சுன்னா இந்த லிவர் ரொட்டேட் பண்ண ஆட்டோமேட்டிக்காக செயின் டைட் ஆயிரும். இனி இந்த இடத்துல உள்ள சுவிட்சை பிரஸ் பண்ணா மிஷின் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். மிஷினோட லுக் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருந்துச்சுங்க. பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வீட்டு யூஸ்க்கு ஓகே அப்படின்னு தான் நினைக்கிறேன். தேவைப்பட்ட வியூ ப்ராடக்ட்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க.